வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்கு பார்த்திங்கன்னா MF 5245 DI மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்திங்கன்னா 2016 மேனுஃபேக்சரிங்காக இருக்குங்க. 2017 ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகிருக்கு. ஹெச்பி கேரியர்னு பார்க்கும்போது 50 ஹெச்பி கேரியரில் வருதுங்க. நார்மல் ஸ்டேரிங்கில் வருதுங்க. ஆயில் பிரேக்கு டுவெல் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருதுங்க. பிளானட்ரி ட்ரைவோடு வருது. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா பம்பர் மட்டும்தாங்க இருக்குது. டாப்பு ஊக்கு பெட்டு இல்லைங்க. கை செட்டு சேட்டிஷன்லாம் இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் கம்பெனியில் வந்து ஒரிஜினல் டயருங்க. 35 to 40% கம்பெனியில் வந்து ஒரிஜினல் டயர் இருக்குது. வண்டியோட டோட்டல் ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்திங்கன்னா 2200 மணி நேரம் வண்டி டோட்டலாக ரன் ஆகிருக்குங்க. சேர் ஓடாத வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. ஃப்ரண்ட் டயரும் பார்த்திங்கன்னா 35% ஒரிஜினல் டயர் இருக்குது. புக்கு கண்டிஷன் பார்க்கும்போது இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட் இல்லைங்க, எஃப்சி கரண்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா மேல்மருவத்தூர் பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா 3,20,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நேரில் போய் பார்க்கும்போது விலையை அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் மேல்மருவத்தூர் பக்கத்தில் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.